ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த வீடியோ வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்க்குற பற்றி தான். ஸோ லவ் பேர்ட்ஸில் வந்து பிரதர் எனக்கு வந்து குட்டியே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. பட் எனக்குமே வந்து குட்டிலாம் இப்போ கிடைக்குங்க. இப்போ தான் வந்து ரீசெண்டாக அந்த குளிர் டைம்லாம் முடிஞ்ச பிறகு ஏதோ கொஞ்சம் குட்டி கிடச்சிருக்கு. ஸோ குட்டி கிடைக்கிறதோட இது வந்து ப்ராஃபிட்டபுளாக ப்ரோ, இதெல்லாம் எப்படி ப்ரோ அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது என்னையை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா வீடியோவும் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து பதிவில் வந்து சொல்லுவாங்க. என்னென்னா நீங்கள் வாங்குறப்ப மட்டும் தான் வந்து 450, விற்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா 180 200. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு காஸ்ட்டை வந்து எஃபெக்டிவாக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சைஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸாக கொண்டு போவீங்க. என்னென்னா ப்ரீடிங் சைஸே ஆயிரும், அந்த சைஸில் கொண்டு விற்கணும்னு சொல்லிட்டு போவீங்க. ஆனால் நிறையா வந்து இதாயிரும். ஸோ நிறைய க்ளீனிங்லாம் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்குங்க. ஸோ இது வந்து அவ்வளோ ஈஸியெலாம் இல்லை. இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறதுங்கிறது வந்து ஒரு ஈஸியோ அது மாதிரிலாம் இல்லை. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பல சிரமங்கள் இருக்குங்க. என்னென்னா பல டைம் வந்து ஃபிஷஸ்னே சொல்கிற பாருங்க. லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இறக்க நிறையா வாய்ப்பு இருக்குது. நிறையா டைம் வந்து குட்டியே வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சிரும், பெருசாகும், பட் சாகும். அதே மாதிரி சில டைமில் வந்து முட்டை பொரியிற கண்டிஷன் ஆயிருங்க. அப்போ வந்து வேறு ஒரு பானையில் இருக்க குருவிங்க வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டு அந்த பானையவே எடுத்துட்ருங்க. ஸோ இது மாதிரி இன்சிடெண்ட்லாம் நடக்கும். பட் சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்ஸை மட்டும்தான் வந்து சூப்பராக அந்த குருவி வளர்க்கும். பட் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இதில் வந்து ப்ராஃபிட் எப்படி ப்ரோ பண்ணுறது? ஸோ நிறைய பேர் வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட்டோடு வளர்க்குறீங்க. ஜஸ்ட் வந்து 1 பேரில் மட்டும் போதுமே. 1 பேர் அதிகபட்சம் ஒரு 2 பேர் வாங்குங்க. அது கரெக்டாக குட்டி வந்து எப்படின்னா உங்களுக்கே தெரியுங்க. ஸோ குட்டி பெருசாகி பறக்கிற சைஸ் ஆகிடுச்சுன்னா அதோட போதும். அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா போதும்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு அதோட கொண்டு போய் கொடுத்துட்டா ரொம்ப ரொம்ப ஒரு லாபகரமானதுங்க. அது மாதிரி வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளுங்கிறது இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் இப்போ வந்து அதே மாதிரி வந்து சீசன் டைம் ஒவ்வொரு லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்க்ரீஸிங் டைம் இருக்கும், டிக்ரீஸிங் டைமும் இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லப்போனால் வந்து லாக்டவுனில் வாங்கினவங்களுக்கு ப்ரைஸ் வந்து கஷ்டம் தான் சொல்லுவேன். ஆனால் வந்து வாங்கினதே வந்து பார்த்திங்கன்னா பேரே வந்து 500 600 லவ் பேர்ட்ஸ் போய்ட்டு இருந்துச்சு. ஸோ பெட் ஷாப்ஸில் சொல்கிறேன். நம்மள்ட்ட எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் வந்து 250 ரூபாய்க்கு வந்து கெஞ்சினாங்க. நிறையா பேர் பெட் ஷாப்ஸுக்காக வந்து விசிட் பண்ணி எனக்கு ஒரு 10 பேர் வேணும், எப்போ எனக்கு ஒரு 5 பேர் கொடுப்பா அப்படின்னாங்க. பட் இன்றைக்கி நம்ம வந்து அவங்கள கேட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒரு 5 பேர் கொண்டு வரலாமா, எவ்வளோ காசு, எவ்வளோ அப்படின்னு கேட்க வேண்டியது. ஃபஸ்ட்டில் அவ்வளோ தூரம் இதாக இருந்துச்சு. பட் எல்லாத்துக்கும் ஒரு டிமாண்டு இருக்கும், டிமாண்டு கம்மியாகும். ஸோ அது மாதிரி தான் இந்த லவ் பேர்ட்ஸ்க்கு இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் விற்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர் டைமில் போய் விற்கவே கூடாதுங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அது போக வந்து என்ன ஆகுனா எல்லோரும் கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொன்னோன்னே அவங்களுக்கே வந்து இந்த டைம் வந்து எல்லோரும் கொடுக்குறாங்க, ஸோ நம்ம வந்து இதுக்கு இதாக இருக்கணும். அதே மாதிரி வந்து உற்பத்தி வந்து கம்மியாக பண்ணிங்கன்னா இப்போ எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து இப்போ ஒரு 2 பேர் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்குதுன்னா அடுத்த மாதம் வந்து இன்னும் 2 பேர் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்குதுன்னா எனக்கு போதும். ஸோ நிறைய பேர் வந்து கேட்பாங்க. கேட்குறாங்கிறதுக்காக வந்து நம்மளும் நிறையா அந்த குட்டி விட்டு வைப்போம்டா. ஸோ இந்த குட்டி பெருசாகட்டும், நம்ம வந்து பெருசான உடனே அது வந்து ப்ரீட் எடுத்து குட்டி எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா யாருமே அவ்வளோக்கு வந்து கேட்க மாட்டேன், கேட்குறப்பே கொடுத்தா மட்டும்தான். ஸோ அதனால் வந்து அப்போல்லாம் நிறைய நானும் இதுலேருந்து பண்ணியிருக்கேன். சின்னதுலேருந்து பெருசாவேன். ஸோ கடைசியில் வந்து மெயின்டைன் பண்ண முடியாமல் கண்டிப்பாக. ஆனால் வந்து ஃபுட் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குங்க. மற்றதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புறாக்கோ இப்போ வேறு எதுக்காவது இப்போ மீனுக்கோ வந்துன்னா எத்தனை நாளும் வச்சுருக்கலாம். ஆனால் அதுக்குலாம் வந்து ஃப்ரீ காஸ்ட் மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஏன்னா வந்து தவிடு வந்து ஃப்ரீ தான் மீனுங்களுக்கு. அதுபோக புறாங்களுக்கு வந்து கோதுமை எனக்கு ஒரு பக்கம் ரொம்ப ரேட்டு சீப்பாக கிடைக்கிது. ஸோ அதனால் வந்து எனக்கு அது வந்து ஒரு பெரிய காஸ்ட்டாகவே தெரியறதில்ல. ஆனால் அந்த லவ் பேர்ட்ஸில் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏன்னா தினை வந்து ஒரு கிலோ வந்து 45 ரூபா எப்படின்னே சொல்ல முடியாதுங்க. திடீர்னு 40 ரூபாய்க்கு இருக்கும். ஸோ நீங்கள் வாங்குறப்போ ஒரு 5 கிலோ வாங்குறப்போ 40 ரூபாய்ட்டு இருந்தால் பரவாயில்ல. என்னன்னா 5 ரூபாயில் என்னடா ஆயிரப்போகுது ஏன்டாடி அப்படின்னு நீங்கள் சொல்கிறது தெரியுதுங்க. ஒரு கிலோவுக்கு நீங்கள் கமர்ஷியலாக வந்துட்டு ஒரு கிலோவுக்கு 5 ரூபாய்னாலும் இப்போ நம்ம ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு இருக்கும் 5 கிலோ தேவைப்படுதுன்னா இந்த 5 கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா கிட்டத்தட்ட லாபம் நம்மளுக்கு. ஸோ நான் சொல்கிறது இது மணி பேஸ்க்குள்ளே இறங்கினீங்கன்னா இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ இல்லைப்பா எனக்கு ஹாபிக்கு நான் வந்து எத்தனை நாளும் காசு செலவு பண்ணுவேன் அப்படின்னா அப்படின்னா செலவு பண்ணுங்க, தப்பே இல்லை. பட் அதே மாதிரி வந்து குட்டி ஃபஸ்ட் டைம் எடுக்கிறப்ப தான் வந்து இது என்ன கலரு அது மாதிரிலாம் இருக்கும். வர வந்து பார்த்திங்கன்னா என்ன கலராக இருந்தாலும் போட 150 ரூபா 200 ரூபா அவ்வளோதான் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும். ஸோ நிறைய பேர் கலருக்காக வந்து நிறைய காசு செலவு பண்ணிங்க. ஸோ இப்போ என்கிட்ட வந்து ஒருத்தங்க கேட்குறாங்கன்னா நான் டிமாண்டு கம்மியாக இருந்துச்சு, என்கிட்ட வந்து குருவி கம்மியாக இருந்துச்சுன்னா நான் ரேட் 250 ரூபா 200 ரூபாய்க்கு கொடுப்பேன். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம வீட்டில் கொடுத்தோம்னா நிறைய பேர் வந்து நினைப்பாங்க 250 ரூபாய்க்கு தாங்க நான்லாம் கொடுக்குறேன். ஸோ என்கிட்ட வந்து எடுத்தாவே 250 ரூபா தான் பேர். அதுக்கு என்ன ரீசன்னா ஏன்னா வந்து விற்கிறப்ப நம்மளை வந்து நல்லா நினைக்கணுண்டே, அவன் வர வீட்டில் வச்சு விற்றவனே 400 ரூபாய்க்கு விற்றுட்டு போயிட்டான்டா, ஸோ கடை வாடகை எதுவுமே இல்லைடா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அந்த விலைக்கே விற்கிறது. ஸ்டாண்டர்டாக ஒரு விலைன்னா விலை
நேரில் வந்து எடுத்தால் 250. அதாவது பெட் ஷாப் சைடு கொடுத்தோம்னா 150 ரூபா 150 ரூபா. பெட் ஷாப் சைடுக்கு மட்டும் ஏன்டா கம்மியாக கொடுக்குறேன் அப்படின்னோம்னா அவங்க நம்மள்ட்ட எப்போயுமே எடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து ரேட் அவங்களுக்கு அது அந்த ப்ரைஸ் தாங்க, ஓகேங்களா. பட் அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் எங்கிட்ட இருக்க நீங்கள் ஒரு டைம் வாங்கின கஸ்டமராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்த டைம் என்கிட்ட கண்டிப்பாக வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து பட் அவங்க வந்து நம்ம எத்தனை டைம்னாலும் கொண்டு போனால் வருஷத்தில் நான் எத்தனை மாதம் கொண்டு போனாலும் வந்து எதுனாலும் எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த ப்ரைஸ் தான் கொடுத்தாகணும், ஓகேங்களா. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா இறக்குதுப்பா, ஸோ என்ன பண்ணுறது அப்படிலாம் கேட்பீங்க. குட்டி இறக்குதுன்னா அதுக்கு வந்து பெருசு தாங்க காரணம். சில பெரிய சைஸ் அந்த லவ் பேர்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா ரொம்ப கேரிங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா நல்லா குட்டி வளர்த்தும். ஸோ சில லவ் பேர்ட்ஸில் என்னென்னா பெருசாக வரைக்கும் வளர்த்தா அதுக்கு தீனி கொடுக்காமல் இறக்க விட்டுரும். ஸோ இது மாதிரிலாம் நிறையா இருக்குங்க. உள்ளே வந்து கடல் மாதிரிங்க இந்த பெட்ஸ் லைனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடல் மாதிரி. நீங்கள் நீந்தி போக வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை கற்றுக்கலாம், ஓகேங்களா. எதனால் இறக்குது, ஸோ எதனால் இதுன்னு நான் ஜஸ்ட்டு என்னோடய அனுபவத்தில் முடிஞ்ச அளவுக்கு இதாக தான் சொல்ல முடியும். பட் உங்களுக்குன்னு ஒரு அனுபவம்னா நீங்கள் தான் இது பண்ணணும். பட் அதே மாதிரி வந்து விற்று தரீங்களா நிறைய பேர் கேட்குறது உண்டு. நான் அவங்களுக்குலாம் ஒன்றே தான் சொல்கிறேன். ஸோ வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு பக்கம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஸோ ரெகுலராக ஒரு பக்கத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பெட்ஸில் வருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த லவ் பேர்ட்ஸ் மட்டும் வாங்கி வளர்த்துனவங்களாம் இருக்க மாட்டாங்க. கம்பல்சரி எல்லாமே வாங்கி வளர்த்துங்க. அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து தேடிகிட்டே இருப்பாங்க. அதேமாதிரி ஆன்லைனில் வந்து வாங்குறீங்கன்னா ரொம்ப நல்லது தாங்க. ஸோ வாங்க, தப்பே இல்லை. இப்போ என்னை வந்து ஆன்லைனில் போட்டு நேரில் வந்து வாங்குனீங்கன்னா தப்பே இல்லை. ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா திருப்பி நீங்கள் விற்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட தான் போகணும். ஸோ அதை தான் வந்து திருப்பி நான் சொல்கிறது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நேரில் போய் ஒரு 50 100 எச்சா இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட வாங்க. பட் என்னென்னா பைபேக் முறையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா விற்கணும்னு நினச்சிட்டு சில்ல பணம் ஒரு 5 மாதம் தான் வளர்த்துவேன் விற்றே ஆவேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோக்கு ரேட்டு போகும் அதெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு வாங்க, ஓகேங்களா. ஸோ அது வந்து நிறைய பேர் தெரியாமல் திருப்பி வாங்கிடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா இது வருது. பட் நானுமே சொன்னவன் தான், நிறையா ஒரு குறை இவ்வளோக்கு தான் போகுதுங்க. ஸோ நான் எவ்வளோக்கு வாங்கணும் தெரியுமா அப்படிலாம் நிறைய பேர் சொன்னீங்கன்னா ஒரு இது இருக்குது, நிதர்சனமான ஒரு உண்மை இருக்குது. இப்போ வந்து நான் வந்து பெட்ரோலே வந்து உதாரணத்துக்கு இருக்குன்னா நான் ஆஃபீஸ் வந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா வெறும் 70 ரூபா 65 ரூபா தான் ஒரு லிட்ரு. பட் இன்றைக்கி வந்து 105 ரூபா பக்கம் போயிடுச்சு. ஸோ விலை தான் அதிகமாக இருக்குது. அதுக்குன்னு நான் வந்து நான் அன்றைக்கி வந்து 65 ரூபாய்க்கு தான் அடித்தேன், நான் இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா நான் 65 ரூபாய்க்கே அடிக்கிறேன், அது அப்படின்னா நம்ம வந்து விடுவோமா. ஸோ அது மாதிரி தான் வந்து இதுக்கும் ஸ்டாண்டர்டான ஒரு விலை இல்லை. அதேமாதிரி பெட்ரோல் விலை குறைஞ்சு தான் கொடுப்பாங்க. அது மாதிரி தான் வந்து இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஏற்றம் இருக்கும்போது இதுக்கும் ஏற்றம் இறக்கம் இருக்குங்க. லவ் பேர்ட்ஸ் வந்து லாக்டவுனில் வந்து லவ் பேர்ட்ஸ்ன்னு இல்லை, நீங்கள் எது கை கிடச்சா வளர்த்தவங்க எல்லோரும் வளர்த்திட்டு இருந்தாங்க. அந்த லாக்டவுன் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா எல்லோரும் கொண்டு போய் கொடுக்கணும். மார்க்கெட்டே ரொம்ப டவுன் ஆகிடுச்சு, ஓகேங்களா. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு லவ் பேர்ட்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க கீழே கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங், தேங்க்யூ.